மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் நடைபெறும் பங்குனி உற்சவத்தின் 2ஆம் நாள் சூரிய வட்டம். சூரிய பகவானுக்கும் கபாலீஸ்வரருக்கும் என்ன தொடர்பு? ஏன் சூரியனே இங்கே வட்டமிட வந்தான்? இந்த சடங்கின் பின்னால் இருக்கும் ஆழமான புராண கதையை இன்று தெரிந்து கொள்ளலாம். சூரியன் தினமும் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைகிறான். அந்த பயணம் ஒரு முழு வட்டம். கபாலீஸ்வரர் கோவிலில் இந்த உற்சவத்தன்று இறைவன் சூரிய வாகனத்தில் அல்லது சிறப்பு பல்லக்கில் எழுந்தருள்கிறார். அவர் கோவிலை சுற்றி வருகிறார், சூரியன் பூமியை சுற்றுவது போல். ஏன் இப்படி ஒரு உற்சவம்? புராணம் சொல்கிறது, ஒரு காலத்தில் சூரிய பகவானுக்கு கர்வம் வந்தது. என்னால் தான் இந்த உலகம் இயங்குகிறது, என் வெளிச்சம் இல்லாமல் எந்த தெய்வமும் இல்லை என்று நினைக்கத் தொடங்கினார். அப்பொழுது சிவபெருமான் ஒரு நொடியில் சூரியனின் ஒளியை மறைத்தார். உலகம் இருளில் மூழ்கியது. சூரியன் நடுங்கி மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை சரணடைந்தார். ஐயா, என் பிழையை மன்னியுங்கள் என்று வேண்டினார். கபாலீஸ்வரர் அவரை மன்னித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை வைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் என் முன்னே வந்து வட்டமிட்டு செல்வாய் என்று கட்டளையிட்டார். அன்றையிலிருந்து சூரியனே கபாலீஸ்வரரை தலைவணங்கி நிற்கிறார். இதன் அடையாளமாகவே பங்குனி உற்சவத்தில் 2ஆம் நாள் சூரிய வட்டம் கொண்டாடப்படுகிறது. இறைவன் தன் பக்தர்களுடன் வட்டமிடுகிறார். நாதஸ்வர இசை எழுகிறது, பூக்கள் மழையாக பொழிகின்றன, சங்கு ஒலிக்கிறது, மயிலாப்பூர் தெரு முழுவதும் தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. சூரிய வட்டம் நமக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்கிறது. சூரியனே தலைவணங்கும் கபாலீஸ்வரர் நாம் எத்தனை சிறியவர்கள்! கர்வம் கொண்டவனுக்கு தெய்வம் அடக்கத்தை கற்றுக் கொடுக்கும். சரணடைந்தவனுக்கு மன்னிப்பும் அருளும் கிட்டும். இதுதான் கபாலீஸ்வரர் தரும் தத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கபாலீஸ்வரர் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய. Thank you.